Namaskaram. Vanakkam. I think it's a day of total gratitude. It's gratitude to the people of Puducherry. It's a gratitude to every public official of Puducherry. It's a gratitude to the almighty grace of God that we've been able to survive out very successfully the cyclone which we've recently encountered just yesterday and day before. All who are responsible for this are the every policeman of Puducherry Police. We want to thank every single policeman, every single multitasker of the both the municipalities, Olgurate and Puducherry, every person who's part of the Public Works Department, every official of the Revenue Department. These are the key people, every person who's also standing by for medical. So the police, the Public Works Department, the Revenue, the municipalities, and then our own control room, our own relief control room, so well led, which totally coordinated all the action. And the Government of India, the NDRF, the column which came from the army for humanitarian work, disaster relief, amazing, very good resources came from Government of India, who knew the skill, they came with the equipment. The army stood by, the navy, the air force, the Government of India, that means the entire state Puducherry UT machinery, public officials, and the Government of India, all, and most of all, you the people. You listened to us. We requested you to move to safer places. We requested you to go to the relief camps. You went. You listened to us. Very, very tolerant and patient to bear with us, because you understood that we were saying this all of India. But the good news is that even in the relief camps, the COVID testing went on. And in the COVID testing, more than 700 people who were in one relief as a test sample, 700 tests were conducted. Nobody was found positive. This is exceedingly good news, which is because everybody's wearing a mask. Everybody's still wearing a mask. And you must continue wearing a mask, continue to maintain social distance, keeping your sanitation, the hand sanitation intact. So that means we have fought back, we are fighting successfully COVID, we've successfully fought back the cyclone. We have yet to fight back dengue yet, because dengue is still lurking, because it's a monsoon season. Therefore, all the precautions which are required for dengue, which is keeping no water still around your area, the backyards, nowhere water still, if the pots can be turned, the tires, the coconut shells, all these friends, please be careful. Now we have to survive dengue period and the monsoon season, because monsoon has its own benefits and otherwise. All I can say is thank you once again. Let's hope all things remain under control the way they've been this week. We are Almighty's grace that we all collectively remain safe. Thank you. Vanakkam. மன்முகு துணைநிலை ஆளுநருடைய ஆங்கில உரையின் தமிழாக்கத்தை சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாள் நன்றி தெரிவிக்கும் ஒரு நாளாக கருதுகிறேன். புதுச்சேரி மாநிலத்துக்கு வர இருந்த மிகப்பெரிய ஆபத்து, நிவார் புயல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து வர இருந்தது. ஆனால் அந்த புயலினாலே பாதிப்பு அடையாதபடிக்கு அனைத்து துறையைச் சார்ந்த அதிகாரிகளும் பொதுமக்களும் இணைந்து பாதிப்பு வராதபடிக்கு நாம் புதுச்சேரியை காப்பாற்றியிருக்கிறோம். இதற்காக உழைத்த ஒவ்வொரு காவல்துறையை சார்ந்த ஊழியருக்கும், அதிகாரிக்கும், மருத்துவர்களுக்கும், வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும், பொதுப்பணித்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும், நகராட்சி பஞ்சாயத்து சார்ந்த அதிகாரிகளுக்கும், மீன்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும், மற்றெல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவிலே புதுச்சேரி மக்களுக்கு உதவி செய்யும்படியாக தங்களிடமிருந்த அனைத்து வகையான உதவிகளையும் அவர்கள் அளித்திருந்தார்கள். தேசிய பேரிடர் மேலாண்மையை சார்ந்த படை வீரர்கள் வந்திருந்தார்கள். இராணுவத்துறையை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் வந்திருந்தார்கள். வானார்படை, ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், முப்பெரும் படைகளுடைய வீரர்களும் இங்கே இருந்தார்கள். பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக, அவர்களை மீட்பதற்காக இங்கே தயாராகி காத்திருந்தார்கள். எனவே மத்திய அரசாங்கத்துக்கும் என்னுடைய சார்பிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்களாகிய நீங்கள் மிக பொறுமையாக மக்கள் நீங்கள் ஆதரவு கொடுத்தீர்கள். அரசாங்க அதிகாரிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிலீஃப் கேம்ப்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு மையத்திலே வைக்கப்பட்ட மக்கள் கூட மிகப்பெரிய அளவிலே ஒத்துழைப்பு கொடுத்தீர்கள். அங்கேயும் கொரோனா பரிசோதனைக்காக உட்படுத்தப்பட்டு ஒரு மையத்திலே 700 பேர் அதிகமாக கொரோனா தொற்று இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது ஒருவருக்கு கூட அங்கே தொற்று இல்லை என்ற ஒரு நல்ல செய்தியை கேள்விப்பட்டோம்.
அந்த அளவுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த நிவார் புயலின் போது இருந்தது. ஆகவே எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாமுள்ள இறைவனுக்கும் நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல முறையிலே நாம் இந்த இயற்கை சீற்றத்தை நாம் மேற்கொண்டோம். நண்பர்களே, இப்பொழுது நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கிறது. இந்த பருவ நிலை காரணமாக தொடர்ந்து மழை இருக்கும். ஆகவே நாம் அதை மேற்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த மழைக்காலத்தில்தான் பெரும்பாலும் கொசு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருகிறது, டெங்கு மலேரியா போன்ற நோய்கள் வருகிறது. எனவே நாம் அதை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பொதுப்பணித்துறை சார்ந்த, நகராட்சியை சார்ந்த, பஞ்சாயத்து சார்ந்த ஊழியர்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வாய்க்கால்களை தூரவாரி சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். அதே போல பொதுமக்களாகிய நீங்களும் உங்கள் வீட்டை சுற்றிலும் மழை தண்ணீர் நல்ல தண்ணீராக இருக்கும், மழை தண்ணீர் சேராதபடிக்கு பார்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய இடத்திலே நல்ல நீர், மழை நீர் சேர்க்கக்கூடிய அந்த சூழல் இருக்குமானால் அவற்றை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உபயோகப்படுத்தப்படாத பாத்திரங்கள், தேங்காய் மூடிகள், ரப்பர் டயர்கள் போன்றவர்களெல்லாம் தண்ணீரை சேர்த்து வைக்கிறதுன்னு சொன்னால் அதிலே கொசு உற்பத்தி ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே உங்களுடைய வீட்டின் பின்புறத்திலே நீங்கள் கொசு உற்பத்தி வராமல் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அவ்வாறு நாம் செய்யும் பொழுது வியாதிகள் வராமல் நாம் தடுக்க முடியும், நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த ஒரு நல்ல செய்தியோடு உங்களை மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி.